வெல்கம் டு கதை புக் சேனல். பொன்னியின் செல்வன் போன பகுதியோட தொடர்ச்சியை எந்த பகுதியில் பார்க்கலாம். சுந்தர சோழர் இதுவரை யார்கிட்டையும் சொல்லாத மர்மம் நிறைஞ்ச தன்னோட கதையை குந்தவை கிட்ட சொல்கிறது வரையும் போன பகுதியில் பார்த்தோம். இப்போ இன்னைக்கான கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கதை புக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பழந்தமிழ்நாட்டில் சோழ குலத்தில் பிறந்த பெண்மணிகளும் வாழ்க்கைப்பட்ட பெண்மணிகளும் சொந்தமாக சொத்துரிமை பெற்றிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தராவாரியாக கிராமங்களும் நன்சை புன்சை நிலங்களும் கால்நடை செல்வங்களும் இருந்தது. ஆலயங்களில் தங்களோட பேரால் பலவித திருப்பணிகள் நடைபெறதுக்காக இந்த சொத்துக்களை அவங்க உபயோகப்படுத்தினாங்க. திருவிளக்கு ஏற்றுதல், திருமாலை புனைந்து சாற்றுதல், தேசாந்திரிகளுக்கும் சிவனடியார்களுக்கும் திரு அமுது செய்வித்தல்னு பல அரசகுல மாதர்கள் நிபந்தங்கள் ஏற்படுத்தி சிலாசாசனம் இல்லை செப்பு பட்டயங்களில் அவற்றை பொறிக்கும்படி செஞ்சாங்க. அரண்மனை பெண்கள் ஆலய திருப்பணி செய்கிறது அந்த நாளில் பொது வழக்காக இருக்கையில் சுந்தர சோழரோட அருமை புதல்வி குந்தவை பிராட்டி மட்டும் வேறொரு வகை அறத்துக்கு தன்னோட உடைமைகளை பயன்படுத்தினாங்க. நோய்பட்டிருந்த தன்னோட தந்தையோட நிலையை பார்த்து இறங்கினாலோ என்னமோ அவங்களுக்கு நாடெங்கும் தர்ம வைத்திய சாலைகள் நிறுவனம்னு ஆர்வம் உண்டாச்சு. பழையாறையில் பராந்தக சக்கரவர்த்தியோட பேரால் ஒரு ஆதுர சாலை ஏற்படுத்தி இருந்ததை முன்னாடியே பார்த்தோம். அதே மாதிரி தஞ்சையிலையும் தன்னோட தந்தையோட பேரால் ஆதுர சாலை அமைக்கிறதுக்கு குந்தவை தேவி ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இந்த விஜயதசமி தினத்தில் அந்த ஆதுர சாலையை ஆரம்பிக்கவும் அதுக்கான சாசனங்களை எழுதி கொடுக்கவும் ஏற்பாடாகி இருந்தது. இந்த வைபவத்துக்காக தஞ்சை நகர மாந்தர்கள் அக்கம் பக்கத்து கிராமவாசிகள்னு கணக்கற்றவங்க கூடியிருந்தாங்க. அமைச்சர்களும் அதிகாரிகளும் வந்திருந்தாங்க. தாரத்தப்பட்ட வாத்தியங்கள் 8 திசையும் நடுங்கும்படி முழங்கிக்கிட்டே வேலைக்கார படையினர் வந்தாங்க. பழுவேட்டரையர்கள் 2 பேரும் யானை மேலே ஏறி கம்பீரமாக வந்தாங்க. இளவரசர் மதுராந்தக தேவர் வெள்ளை குதிரை மேலே ஏறி உட்கார தெரியாமல் உட்காந்து தவிச்சுக்கிட்டே வந்து சேர்ந்தார். அரண்மனை பெண்களுக்குன்னு ஏற்படுத்தி இருந்த நீலப்பட்டு விதானமிட்ட இடத்துல குந்தவை தேவியும் பழுவூர் ராணியும் மற்ற பெண்களும் வந்து உட்கார்ந்தாங்க. அப்புறம் பெரிய பழுவேட்டரையர் சமிங்கை செஞ்ச உடனேயே வைபவம் ஆரம்பமாச்சு. முதல்ல ஓதுவா மூர்த்திகள் 2 பேர் மந்திரமாவது நீரு அப்படின்ற தேவார பதிகத்தை பாடினாங்க. பழுவூர் இளையராணி நந்தினி குந்தவையை நெருங்கி உட்காந்து, தேவி, முன்னொரு காலத்தில் சம்பந்த பெருமான் இந்த பாட்டை பாடி திருநீரிட்டு பாண்டிய மன்னனோட நோயை தீர்த்தாருல்ல, இப்போ ஏன் இந்த பாட்டுக்கு அந்த சக்தி இல்லை? மருந்து, மூலிகை, மருத்துவ சாலை இவ்வளவும் இல்லாமல் இந்த காலத்தில் முடியலையே அப்படின்னு கேட்டா. ஆமா ராணி, அந்த நாளில் உலகத்தில் தர்மம் மேலோங்கி இருந்தது. அதனால் மந்திர திருநீருக்கு அவ்வளோ சக்தி இருந்தது. இப்போ உலகத்தில் பாவம் மேலோங்கிருச்சு. அரசருக்கு விரோதமாக சதி செய்கிற துரோகிகள் நாட்டில் ஏற்பட்டிருக்காங்க. இப்படிலாம் முன்னாடி நம்ம கேட்டதுண்டா? அதனால தான் மந்திரத்தோட சக்தி குறைஞ்சு மருந்து தேவையாகிடுச்சு அப்படின்னு இளையபிராட்டி சொல்லி பழுவூர் இளையராணியோட முகத்தை உத்து பார்த்தா. நந்தினியோட முகத்தில் எந்த ஒரு மாறுதலும் தெரியல. அப்படியா? அவங்க யாரு அப்படின்னு சாவதானமாக கேட்டா. அதுதான் எனக்கும் தெரியல. எது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இன்னும் சில நாள் இங்கேயே இருக்கலாம்னு பார்க்குறேன். நல்ல தீர்மானம் செஞ்சீங்க. இல்லைனா ராஜ்யம் குட்டிச்சவராக போயிடும். நானும் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன். எங்கள் வீட்டில் விருந்தாளி வந்திருக்கான். அவனும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடும். அது யார் விருந்தாளி? கடம்பூர் சம்புவரையர் மகன் கந்தன்மாறன். நீங்கள் அவனை பார்த்துருக்கீங்களா? தென்னை மரம் உயரமாக வாட்ட சாட்டமாக இருக்கான். ஒற்றன்னும் துரோகின்னு ஓயாமல் பிதற்றிட்டு இருக்கான். ராஜ துரோகத்தை பற்றி கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்களே, ராஜ துரோகத்தை விட பெரிய துரோகம் என்னன்னு உங்களால் சொல்ல முடியுமா? நல்லா சொல்ல முடியும். கைப்பிடிச்ச கணவனுக்கு பொண்ணா பிறந்த ஒரு துரோகம் செஞ்சா அது ராஜ துரோகத்தை விட பெரிய துரோகம். இப்படி சொல்லிட்டு குந்தவை நந்தினியோட முகத்தை உத்து பார்த்தா. அவள் எதிர்பார்த்த மாறுதல் ஒன்றும் நிகழலை. நந்தினியோட முகத்தில் முன்மாதிரியே மோகன புன்னகை தவழ்ந்தது. நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி. ஆனால் கந்தன்மாறன் ஒத்துக்க மாட்டான். எல்லாத்த விடவும் கொடிய துரோகம் ஸ்நேக துரோகம்னு சொல்லுவான். அவனோட அருமை நண்பன்னு நினச்ச ஒருத்தன் ஒற்றனா மாறி போனது மட்டும் இல்லாமல் இவனோட முதுகில் குத்தி போட்டுட்டு ஓடி போயிட்டானா. அது யார் அவன்? அவ்வளோ நீசத்தனமான காரியத்தை செஞ்சவன் யாரோ வந்தியத்தேவனா? தொண்டை நாட்டில் திருவல்லம் அப்படின்ற ஊரில் முன்னாடி அரசு புரிஞ்ச வானர் குலத்தை சேர்ந்தவனா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? குந்தவை தன்னோட முத்து மாதிரி பற்களால் பவழ செவ்விதழ்களை கடிச்சுக்கிட்டா. எப்பயோ கேட்ட மாதிரி இருக்கு. அவன் ஒற்றன்னு எப்படி நிச்சயமாக தெரியும்? அவன் ஒற்றனோ இல்லையோ எனக்கு என்ன தெரியும்? சம்புவரையர் மகன் சொல்கிறத தான் சொல்கிறேன். நீங்கள் வேணும்னா நேரில் அவன்கிட்டே வந்து கேட்டுக்கோங்க. ஆமாம், சம்புவரையர் மகனை நானும் பார்க்க வேண்டியது தான். அவன் பிழைச்சதே புனர்ஜென்மம்னு கேள்விப்பட்டேன். அப்போலேருந்து பழுவூர் அரண்மனையில் தான் இருக்கானா? ஆமாம், காயம்பட்ட மறுநாள் காலையில் நம்ம அரண்மனையில் கொண்டு வந்து போட்டாங்க. காயத்துக்கு வைத்திய சிகிச்சை செய்ய வேண்டிய பொறுப்பும் என் தலையிலே விழுந்தது. மெதுவாக உயிர் பிழைச்சிக்கிட்டான்.
காயம் இன்னும் முழுசாக ஆறின பாடில்ல. நீங்கள் பக்கத்துல இருந்து பராமரித்தும் இன்னும் முழுசாக காயம் குணமாகலைன்றது ஆச்சரியமான விஷயந்தான். ஆகட்டும் ராணி, நான் அவசியம் வந்து அவனை பார்க்குறேன். கந்தன்மாறனை பார்க்குற வியாஜியத்திலையாச்சும் இந்த 7 அரண்மனைக்கு வருவீங்கள்ல அப்படின்னு சொன்னா நந்தினி. இதுக்குள்ளே தேவார பாடல் பாடி முடிஞ்சு சாசன வாசிப்பு ஆரம்பமாயிடுச்சு. முதல்ல சுந்தர சோழ சக்கரவர்த்தியோட திருமுகம் படிக்கப்பட்டுச்சு. நமது திருமகளார் குந்தவை பிராட்டிக்கு நாம் சர்வமானியாக கொடுத்திருந்த நல்லூர் மங்கலம் கிராமத்தின் வருமானம் முழுவதையும் இளைய பிராட்டியார் தஞ்சை புறம்பாடி ஆதுரசாலைக்கு அளிக்க உவந்திருப்பதால் அந்த ஊர் நன்சை நிலங்கள் யாவற்றையும் இறையிலி நிலமாக செய்திருக்கிறோம் அப்படின்னு அந்த ஓலையில் சக்கரவர்த்தி தெரியப்படுத்தியிருந்தாரு. அப்புறம் குந்தவை பிராட்டியோட தான சிலாசாசனம் படிக்கப்பட்டுச்சு. மேற்கூறிய கிராமத்து சர்வமானிய நிலங்களை அந்த ஊர் விவசாயிகளே சகல உரிமைகளுடன் அனுபவித்து கொண்டு தஞ்சாவூர் சுந்தர சோழ ஆதுரசாலை வைத்தியருக்கு ஆண்டு ஒன்றுக்கு 200 களம் நெல்லும், ஆதுரசாலையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்காக தினந்தோறும் 50 படி பசும்பாலும் 5 படி ஆட்டுப்பாலும் 100 இளநீரும் அனுப்ப வேண்டியது அப்படின்னு கருங்கல்ல செதுக்கப்பட்டிருந்தது. அதோட எழுதியவன் பேரும் எழுதியதை மேற்பார்வை செஞ்ச அதிகாரிகளோட பேரும் அதில் விவரமாக பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த சிலாசாசனத்தை படித்ததுக்கப்புறம் கிராம தலைவர்கள் சாசனக்கல்லை பயபக்தியோட வாங்கி பக்கத்தில் நின்ன யானை மேலே ஏற்றினப்போ மதுரை கொண்ட ராஜகேசரி சுந்தர சோழ சக்கரவர்த்தி வாழ்க வாழ்கன்னு 1000 குரல்கள் எழுந்த ஒளி 8 திசையும் பரவுச்சு. அப்புறம் வரிசை கிரமமாக இளைய பிராட்டி குந்தவை தேவி வாழ்க, வீரபாண்டியன் தலை கொண்ட வீராதி வீரர் ஆதித்த கரிகாலர் வாழ்க, ஈழங்கொண்ட இளவரசர் அருள்மொழிவர்மர் வாழ்க, சிவஞான கண்டராதித்தரின் தவ புதல்வர் மதுராந்தக தேவர் வாழ்க அப்படின்னெல்லாம் கோஷங்களும் பிரதிகோஷங்களும் எழுந்துச்சு. கடைசியில் தனாதிகாரி தானிய பண்டார தலைவர், இறைவிதிக்கும் தேவர் பெரிய பழுவேட்டரையர் வாழ்க, தஞ்சை கோட்டை தலைவர் சின்ன பழுவேட்டரையர் காலாந்தக கண்டர் வாழ்கன்னு கோஷங்கள் எழுந்தப்போ ஒலியோட அளவு ரொம்ப குறைஞ்சிருச்சு. பழுவூர் வீரர்கள் மட்டும் அந்த கோஷங்களை செஞ்சாங்களே தவிர கூடியிருந்த பொதுமக்கள் அதிகமாக அதில் சேர்ந்துக்கல. அப்போ பழுவூர் இளையராணியோட முகத்தை பார்க்கணும்னு குந்தவை பிராட்டி முயற்சி செஞ்சும் பழிக்கல. முக்கியமாக ஆதித்த கரிகாலரை பற்றி வாழ்த்தொழி எழுந்த சமயத்தில் நந்தினியோட முகத்தை பார்த்துருந்தா இரும்பு நெஞ்சு படைச்ச இளைய பிராட்டி கூட ரொம்ப திகில் அடைஞ்சிருப்பாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அன்னைக்கு நடந்த சம்பவங்கள் பெரிய பழுவேட்டரையருக்கு ரொம்ப எரிச்சலை உண்டு பண்ணியிருந்தது. ஜனங்க அறிவில்லாத ஆடு மாடுங்க, 4 பேர் எந்த வழியில் போகிறாங்களோ அதே வழியில் 4000 பேரும் போவாங்க அப்படின்னு தனக்குள்ளே அடிக்கடி சொல்லிக்கிட்டு பொறுமுனாரு. சக்கரவர்த்தி சொர்க்கத்துக்கு போகிறதுக்குள்ளே சாம்ராஜ்யத்தை பாழாக்கிட்டு தான் போவார் போல இருக்கு. இந்த ஊருக்கு வரியை தள்ளிடு, அந்த கிராமத்தை இறையிலி கிராமமாக மாற்றிடுன்னு கட்டளையிட்டுக்கிட்டே போகிறாரு. ஆனால் போர்க்களத்துக்கு மட்டும் செலவுக்கு பணமும் உணவுக்கு தானியமும் அனுப்பிக்கிட்டே இருக்கணும். எங்கேருந்து அனுப்புறது அப்படின்னு அவர் சத்தமாக கத்துனதை கேட்டு அவரோட பணியாட்களே கொஞ்சம் பயந்து போயிட்டாங்க. அண்ணா, இப்படிலாம் சத்தம் போடுறதுல என்ன பயன்? காலம் வரும் வரையும் காத்திருந்து காரியத்தில் காட்டணும் அப்படின்னு சின்ன பழுவேட்டரையர் அவருக்கு பொறுமை போதிக்க வேண்டியிருந்தது. குந்தவை தன்னோட அரண்மனைக்கு வரப்போறான்னு தெரிஞ்சதும் பெரியவரோட எரிச்சல் அளவு கடந்துருச்சு. நந்தினி கிட்ட போய், இதென்ன நான் கேள்விப்பட்டது, அந்த அறைக்கு இங்கே எதுக்காக வரணும்? அவளை நீ கூப்பிட்டுருந்தியாமே, அவள் உன்னை அவமானப்படுத்தினதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு கேட்டார். நான் கூப்பிடலை, அவளே கூப்பிட்டுக்கிட்டா. சம்புவரையர் மகன் உங்கள் வீட்டில் இருக்கானாமே, அவனை பார்க்கணும்னு சொன்னான். நீ வராத அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடிய காலமும் வரும். அதுவரை எல்லா அவமானங்களையும் நான் பொறுத்துட்டு தான் இருக்கணும். என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது. அவள் வர சமயத்தில் நான் அந்த அரண்மனையில் இருக்க முடியாது. மழைப்பாடியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். அந்த விஷப்பாம்பை என்கிட்ட விட்டுருங்க. நீங்கள் திரும்பி வரும்போது ஏதாவது சில அதிசயமான செய்திகளை கேள்விப்பட்டால் அதுக்காக நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். என்ன மாதிரி அதிசயமான செய்திகள்? குந்தவை பிராட்டி கந்தன்மாறனை கல்யாணம் பண்ணிக்க போகிறதாவோ, ஆதித்த கரிகாலன் கந்தன்மாறனோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போகிறதாவோ கேள்விப்படலாம். ஐயையோ, இதென்ன சொல்கிற? அப்படிலாம் நடந்துட்டால் நம்மளோட யோசனைகள் என்ன ஆகுறது? பேச்சு நடந்தால் காரியமே நடந்துடுமா என்ன? மதுராந்தக தேவருக்கு அடுத்த பட்டம்னு உங்கள் நண்பர்கள் கிட்டலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையிலே அப்படி நடக்க போகுதா என்ன? பொண்ணு மாதிரி நாணி கோணி நடக்கிற அந்த மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டுறதுக்காகவா நம்ம இவ்வளோ பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லி நந்தினி தன்னோட கரிய கண்களால் பெரிய பழுவேட்டரையரை உத்து பார்த்தா. அந்த பார்வையோட சக்தியை தாங்க முடியாத அந்த கிழவர் தலை குனிஞ்சு அவளோட கரத்தை எடுத்து கண்ணில் ஒத்துக்கிட்டு, என் கண்ணே, இந்த சோழ சாம்ராஜ்யத்தோட சிம்மாசனத்தில் நீ சக்கரவர்த்தினியாக வீட்டு இருக்க நாள் சீக்கிரத்திலேயே வரும் அப்படின்னு சொன்னார். கந்தன்மாறன் தன்னை பார்க்க குந்தவை தேவி வரப்போறான்னு தெரிஞ்சதும் முதல்ல பரபரப்படைஞ்சு தத்தளிச்சிட்டு இருந்தான். குந்தவையோட அறிவும் அழகும் மற்ற உயர்வுகளும் நாடறிஞ்சதில்ல. அப்படிப்பட்ட இளைய பிராட்டி தன்னை பார்க்கறதுக்காக வர்றான்றது எவ்வளோ பெருமையான விஷயம். இடையிடையே அந்த பெண்ணரசியோட குடும்பத்தினருக்கு விரோதமாக அவன் ஈடுபட்டிருக்க ரகசிய முயற்சி நினைவுக்கு வந்து அவனை வருத்துச்சு.
கந்தன்மாறன் யோகியமான பிள்ளை, தந்திர மந்திரங்களும் சூதுவாதுகளும் தெரியாதவன். நந்தினியோட மோகன சௌந்தரியம் அவனை போதைக்குள்ளாக்கினப்பவும் அவள் இன்னொருத்தரோட மனைவின்றது நினைவுக்கு வந்தனால மனசை அரண் போட்டு கட்டுப்படுத்திட்டு இருந்தான். ஆனால் குந்தவை பிராட்டியோ கல்யாணம் ஆகாதவ. அவகிட்ட எப்படி நடந்துக்கிறது, எப்படி பேசுறது? அவளோட அழகுல மயங்கி தன்னோட சபதத்தை கைவிடும்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்படி நேர்றதுக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்கக்கூடாது. இளவரசி எதுக்காக இங்கே நம்மளை பார்க்க வரணும்? வரட்டும் வரட்டும், ஏதாவது மூர்க்கத்தனமாக பேசி மறுபடியும் வராதபடி அனுப்பிடலாம். இந்த மாதிரிலாம் கந்தமாறன் செஞ்சிருந்த முடிவு குந்தவை பிராட்டியை பார்த்த உடனே அடியோட கரைஞ்சு மறைஞ்சிருச்சு. அவளோட மோகன வடிவமும் முகப்பொலிவும் பெருந்தன்மையும் அடக்கமும் இனிமை ததுமுன அனுதாப வார்த்தைகளும் கந்தன்மாறனை தன் வயமிழக்க செஞ்சிருச்சு. தன்னோட பெருமைகளை சொல்லிக்க விரும்பாதவன மாதிரி நடிச்சு அதே சமயத்தில் அவளோட கட்டாயத்துக்காக சொல்கிறவன மாதிரி அவன் செஞ்ச வீர செயல்களை சொல்லிக்கிட்டான். அந்த ஸ்நேக துரோகி வந்தியத்தேவன் என்னை மார்பில் குத்தி கொண்டு இருந்தா கூட பரவாயில்ல, முதுகுல குத்திட்டு போயிட்டானேன்னு வருத்தமாக இருக்குது. போரில் புறமுதுகிட்ட அபகீர்த்தியில் ஏற்பட்டுரும், தோல்லையோ மார்பிளையோ குத்தி காயப்படுத்தியிருந்தா அவனை மன்னிச்சு விட்டுருப்பேன் அப்படின்னு கந்தமாறன் உணர்ச்சி பொங்க சொன்னது குந்தவைக்கு உண்மை மாதிரி தான் தெரிஞ்சுது. வந்தியத்தேவன் இப்படி செஞ்சுருப்பானோ, அவன் விஷயத்தில் நம்ம ஏமாந்து தான் போயிட்டோமோ அப்படின்னு சந்தேகமும் உண்டாச்சு. நடந்ததை விவரமாக சொல்லும்படி கேட்ட உடனே கந்தமாறன் சொன்னான். அவனோட கற்பனா சக்தி அன்னைக்கு உச்சத்தை அடைஞ்சிருந்தது நந்தினிக்கே வியப்பை உண்டு பண்ணுச்சு. பாருங்க தேவி, கடம்பூரில் தங்கின அன்னைக்கே அவன் என்னை ஏமாத்திட்டான். தஞ்சாவூருக்கு புறப்பட்ட காரியம் என்னன்னு சொல்லலை. இங்கே வந்து ஏதோ பொய் அடையாளத்தை காட்டி உள்ளே நுழைஞ்சிருக்கான். சக்கரவர்த்தியையும் போய் பார்த்துருக்கான். ஆதித்த கரிகாலர்கிட்ட இருந்து ஓலை கொண்டு வந்திருக்கிறதா புலுகி இருக்கான். அதோட விட்டானா, உங்களோட பேரையும் சம்மந்தப்படுத்தி உங்களுக்கும் ஓலை கொண்டு வந்திருக்கிறதா சொன்ன உடனே கோட்டை தலைவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவன் ஒற்றனா இருக்கலாம்னு சந்தேகப்பட்டு அவனை காவலில் வைக்க சொல்லியிருக்காரு. எப்படியோ தப்பிச்சு போயிட்டான். நான் இந்த செய்தியை கேட்டப்போ என்னோட சிநேகிதன் பகையாளியோட ஒற்றன்றதை மட்டும் நம்பவே இல்லை. எப்படியாவது அவனை நான் கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வருவேன், அவனை மன்னிச்சு விட்டுறணும் அப்படின்னு கோட்டை தலைவர்கிட்ட நிபந்தனை பேசிட்டு புறப்பட்டேன். கோட்டையை சுற்றி உள்ள வடவாற்றங்கரையோட அந்த நள்ளிரவில் போனேன். யாரையும் கூட்டிகிட்டு போய் என்னோட நண்பனை அவமானப்படுத்த விரும்பலை. ஒருத்தன் செங்குத்தான கோட்டை மதில் சுவர் வழியாக இறங்கி வர்றது மங்கின நிலா வெளிச்சத்தில் நல்லா தெரிஞ்சுது. உடனே அங்கே போய் நின்னேன். அவன் இறங்கினதும், நண்பா இது என்ன வேலை அப்படின்னு கேட்டேன். அந்த சண்டாளன் உடனே என் மார்பில் ஒரு குத்து விட்டான். யானைகள் இடிச்சும் நலுங்காத என்னோட மார்பை இவனோட குத்து என்ன செஞ்சிடும்? இருந்தாலும் நல்ல எண்ணத்தோடு அவனை தேடி போன என்ன அவன் குத்துனது பொறுக்கலை. நானும் குத்து விட்டேன். 2 பேரும் துவந்த யுத்தம் செஞ்சோம். அரை நாழிகையில் அவன் சக்தி இழந்து அடங்கி போனான். என்கிட்ட மன்னிப்பு கேட்டான். நானும் அவனை மன்னிச்சு, நீ வந்த காரணத்தை உண்மையை சொல்லிடு, நான் உனக்கு வேண்டிய உதவியை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். களைப்பாக இருக்கு, எங்கேயாவது உட்காந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி அப்படின்னு சொல்லி முன்னால் வழி காட்டிட்டு கூட்டிகிட்டு போனேன். திடீர்னு அந்த பாவி முதுகில் கத்தியால் குத்திட்டான். அரை ஜான் நீளம் கத்தி உள்ளே போயிருச்சு. தலை சுத்துச்சு. கீழே விழுந்துட்டேன். அந்த சிநேக துரோகி தப்பி ஓடிட்டான். மறுபடியும் நான் கண்முழிச்சு உணர்வு வந்து பார்த்தப்போ ஒரு ஊமை ஸ்திரீயோட வீட்டில் இருந்ததா தெரிஞ்சுது. கந்தன்மாறனோட கற்பனை கதையை கேட்டு நந்தினி தன்னோட மனசுக்குள்ளே சிரிச்சா. குந்தவைக்கு அது எவ்வளோ தூரம் நம்புறதுன்னு தீர்மானிக்க முடியல. ஊமை பொண்ணோட வீட்டுக்கு எப்படி வந்து சேர்ந்தீங்க? அதுதான் எனக்கும் விளங்காத மர்மமாக இருக்குது. அந்த ஊமைக்கு ஒன்றுமே தெரியல. அவளுக்கு ஒரு பையன் இருக்கானா, அவனே அன்னையிலேருந்து காணவே காணோம். அவன் திரும்பி வந்தால் ஒரு வேலை கேட்கலாம், இல்லைன்னா பழுவூர் வீரர்கள் என்னோட நண்பனை பிடிக்கிற வரையும் காத்திருக்க வேண்டியது தான். அவன் அகப்பட்டுருவான்னு நினைக்கிறீங்களா? அகப்படாமல் எப்படி தப்பிப்பான்? அவனை பார்க்குறதுக்காகவே இங்கே காத்திருக்கேன். இன்னமும் அவனுக்காக பழுவூர் அரசர்கள் கிட்ட மன்னிப்பு வாங்கலாம்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஐயா, உங்களோட பெருந்தன்மையே பெருந்தன்மை அப்படின்னு சொன்னா இளைய பிராட்டி. அவளோட மனசு வந்தியத்தேவன் அகப்படக்கூடாது, அவன் துரோகியாக இருந்தாலும் சரி அப்படின்னு நினச்சிது. அந்த சமயத்தில் அரண்மனை தாதி ஒருத்தி ஓடி வந்து, அம்மா ஒற்றன் அகப்பட்டுட்டான், பிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு கத்துனான். நந்தினி குந்தவை 2 பேர் முகத்துலேயும் துன்ப வேதனை காணப்பட்டுச்சு. நந்தினி வேகமாக அதை மாற்றிக்கிட்டா. குந்தவையால் அது முடியல. தேவி, நாம் போய் அந்த கெட்டிக்கார ஒற்றன் முகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா நந்தினி. குந்தவை தயக்கத்தோட, நமக்கு என்ன அவனை பற்றி அப்படின்னு சொன்னான். நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கந்தமாறன் தட்டு மாதிரி எழுந்தான். குந்தவை மனசை மாற்றிக்கிட்டவ மாதிரி, இவரோட அருமையான சிநேகிதன் எப்படி இருக்கான்னு நம்மளும் பார்த்து தான் வைக்கலாமே, இந்த அரண்மனை மேன் மாடத்துலேருந்து பார்த்தா தெரியும்ல அப்படின்னு கேட்டா. நல்லா தெரியும், என் கூட வாங்க அப்படின்னு நந்தினி கூட்டிகிட்டு போனான். 3 பேரும் அரண்மனை மேன்மாடத்தோட முன்முகப்புக்கு போனாங்க. கொஞ்சம் தூரத்தில் 7-8 குதிரைகள் வந்துட்டு இருந்தது. அது மேலே வேல் பிடிச்ச வீரர்கள் வந்துட்டு இருந்தாங்க. குதிரைகளுக்கு மத்தியில் ஒரு மனுஷன் நடந்து வந்தான். அவனோட கைகள் முதுகோடு சேர்த்து கயிறால் கட்டப்பட்டிருந்தது. அரண்மனை மாடத்திலேருந்து பார்த்தவங்களுக்கு குதிரைகளுக்கு நடுவில் வந்த அந்த மனுஷனோட முகம் முதல்ல தெரியவே இல்லை.
குந்தவையோட ஆவலும் கவலையும் ததும்பின கண்கள் நெருங்கி வந்த ஊர்வலத்தையே பார்த்துட்டு இருந்தது. நந்தினியும் வீதியில் எட்டி பார்க்குறதும் உடனே குந்தவையோட முகத்தை பார்க்குறதுமா இருந்தா. கந்தன்மாறன் நாங்கள் குடிக்கொண்டிருந்த மௌனத்தை கலைச்சான். இல்லை, இவன் வந்தியத்தேவன் இல்லை அப்படின்னு சொன்னான். குந்தவையோட முகம் மலர்ந்தது. கயிறால் கட்டப்பட்டு குதிரைகளுக்கு நடுவில் நடந்து வந்தவன் அண்ணாந்து பார்த்தான். வைத்தியர் மகன் அவன்றதை குந்தவை தெரிஞ்சுக்கிட்டா. குந்தவை தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்காம, இதென்ன பைத்தியக்காரத்தனோ, இவன் எதுக்காக பிடிச்சி இழுத்துட்டு வராங்க, இவன் பழையாறை வைத்தியர் மகனாச்சே அப்படின்னு சொன்னான். அண்ணாந்து பார்த்தவன் ஏதோ சொல்ல நினச்ச மாதிரி வாயை திறந்தான். அதுக்குள்ளே அவனை 2 புறமும் பிணைச்சிருந்த கயிறு தள்ளிட்டு போயிருச்சு. இதுக்குள்ளே கந்தன்மாறன், வந்தியத்தேவன் இவங்க கிட்ட அவ்வளோ லேசில் அகப்பட்டுருவானா, என் சிநேகிதன் இந்திரஜித்தனாச்சே அப்படின்னு சொன்னான். ஒருவேளை உன்னோட அழகான சிநேகிதனை இவங்க கொன்று போட்டிருக்கலாம். 2 ஒற்றர்களை தொடர்ந்து கோடிக்கரைக்கு இந்த வீரர்கள் போனதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு நந்தினி சொல்லிட்டு குந்தவையோட முகத்தை பார்த்தா. கொன்று இருக்கலான்ற வார்த்தை குந்தவையை துடிதுடிக்க செஞ்சிச்சுன்றதை தெரிஞ்சுக்கிட்டா. அடி கர்வக்காரி, உன்னை பழிவாங்க நல்ல ஆயுதம் கிடச்சிருச்சு. அதை பூரணமாக உபயோகப்படுத்தாமல் போனால் நான் பழுவூர் இளையராணி இல்லை. பொறு. குந்தவை தன்னோட உள்ள கலக்கத்தை கோபமாக மாற்றிக்கிட்டு, ஒற்றர்கள் வெறும் அசட்டுத்தனம். வர வர இந்த கிழவர்களுக்கு அறிவு மழுங்கி போயிருச்சு. யாரை கண்டாலும் சந்தேகம். இந்த வைத்தியர் மகனை நானில்ல கோடிக்கரைக்கு மூலிகை கொண்டு வர்றதுக்காக அனுப்பியிருந்தேன். இவனை எதுக்காக பிடிச்சிட்டு வந்தாங்க? இப்போவே போய் உங்கள் மைத்துனர்கிட்ட கேட்க போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஓஹோ, நீங்கள் அனுப்புன ஆளா அவன்? தேவி, மூலிகை கொண்டு வர்றதுக்காக இவனை மட்டும் அனுப்புனீங்களா, இன்னொரு ஆளையும் சேர்த்து அனுப்புனீங்களா? இவனோட இன்னொருத்தனையும் தான் அனுப்புனேன். 2 பேரில் ஒருத்தனை இலங்கைக்கு போகும்படி சொன்னேன். ஆஹா, இப்போ எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. இனி சந்தேகமே இல்லை, உறுதி தான். தேவி, நீங்கள் உங்க கூட சேர்த்து அனுப்புன அந்த ஆள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சவனா இல்லை புது ஆளா? குந்தவை கொஞ்சம் தயங்கி, புது மனுஷனாவது பழைய மனுஷனாவது, காஞ்சிபுரத்துலேருந்து ஓலை கொண்டு வந்தவன், என் அண்ணங்கிட்டேருந்து வந்தவன் அப்படின்னு சொன்னான். அவனே தான். எவனே தான்? அவன்தான் ஒற்றன். சக்கரவர்த்திக்கு ஓலை கொண்டு வந்ததா இங்கேயும் அவன் சொன்னானான். என்ன காரணத்தினால அவன் ஒற்றன்னு இவங்க சந்தேகிச்சாங்களாம். எனக்கு என்ன தெரியும் அதை பற்றி? அதெல்லாம் ஆம்பளைங்க விஷயம். சொல்லப்போனால் அந்த ஒற்றனும் சந்தேகப்படும்படியாக தான் நடந்திருக்கான். இல்லைனா இரவுக்கிரவா ரகசியமாக ஏன் தப்பிச்சு ஓடணும்? இந்த சாது மனுஷனோட முதுகலை எதுக்காக குத்தி போட்டுட்டு ஓடணும்? இவரோட முதுகலை அவன் தான் குத்துனான்றதை நான் நம்பலை. குத்துனவன் மறுபடியும் எதுக்காக தூக்கிட்டு போய் ஊமை வீட்டில் போட்டுட்டு போனோம்? என்னமோ கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்களே தேவி. என்னமோ அந்த ஒற்றன் மேலே உங்களுக்கு அவ்வளோ பரிவு ஏற்பட்டுருச்சு. அவன்கிட்ட ஏதோ மாயசக்தி இருக்கணும். இவர் கூட அவனை இன்னும் தன்னோட சிநேகிதன்னு சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல. எப்படியானா என்ன, போன உயிர் திரும்பி வர போகிறதில்ல. அவன் அந்த வீரர்கள் கொன்று இருந்தா. குந்தவையோட முகத்தில் வேர்வை துளுத்துச்சு, கண்கள் சிவந்துச்சு, தொண்டை அடைச்சிது. அப்படி நடந்திருக்காது, ஒரு நாள் நடந்திருக்காது அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா. இளவரசி, வந்தியத்தேவன் இந்த ஆட்கள் கிட்ட ஒரு நாளும் அகப்பட்டுக்க மாட்டான் அப்படின்னு கந்தமாறன் சொன்னான். இப்போ அகப்பட்டுக்கலனா என்ன, இன்னொரு நாள் அகப்பட்டுக்க போகிறான் அப்படின்னு நந்தினி சொன்னான். குந்தவை பல்ல கடிச்சுக்கிட்டு, நாளை நடக்க போகிறது யாருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான். அப்புறம் ஆத்திரத்தோட, சக்கரவர்த்தி நோயாக படுத்தாரு, ராஜ்யமே தலைகீழாக போயிருச்சு. மூலிகை கொண்டு வர்றதுக்காக நான் அனுப்பின ஆட்களை பிடிச்சிட்டு வர்றதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம்? இதோ என் அப்பா கிட்ட போய் கேட்டுடுறேன் அப்படின்னு சொன்னான். தேவி, நோயால் மெலிஞ்சிருக்கிற சக்கரவர்த்தியை இது விஷயமா ஏன் தொந்தரவு செய்யணும்? என் மைத்துனரையே கேட்டுடலாமே. இந்த சோழ ராஜ்யத்தில் இளைய பிராட்டியோட விருப்பத்துக்கு மாறாக நடக்கிறதுக்கு யார் துணிவாங்க அப்படின்னு கேட்டா நந்தினி. அந்த 2 பெண் புலிகளுக்கும் அன்னைக்கு நடந்த போராட்டத்தில் நந்தினியே வெற்றி பெற்றா. குந்தவையோட நெஞ்சில் பல காயங்கள் ஏற்பட்டுச்சு. அதை வெளிக்காட்டாமல் இருக்க இளவரசி ரொம்ப முயற்சி செய்ய வேண்டியதாக இருந்தது. ஒற்றன் பிடிபட்டான், அதாவது வந்தியத்தேவன் பிடிபட்டான்னு தெரிஞ்ச உடனேயே குந்தவை தன்னோட வேதனையை வெளியிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நந்தினியும் ஏன் திடீர்னு வேதனையை வெளியிட்டா? ஏற்கனவே வந்தியத்தேவன் மேலே பயங்கர கோவத்தில் இருந்த வைத்தியர் மகன் மேன் மாடத்தில் நின்றுட்டு இருந்த அரசகுமாரிகளை பார்த்து என்ன சொல்ல வந்தான்? இந்த 2 அழகிகளுக்கும் நடுவில் நடக்கிற போட்டியில் கடைசியில் ஜெயிக்க போகிறது குந்தவையோட மதிநுட்பமா இல்லை நந்தினியோடைய தந்திரமா? இந்த மாதிரி இந்த கதையை பற்றின இன்னும் பல கேள்விகளையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. கல்கி அவர்கள் எழுதின இந்த பொன்னியின் செல்வன் கதையோட முந்தைய பதிவுகளை மிஸ் பண்ணவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை செக் பண்ணி பாருங்கள். நன்றி.